हाय मक्ले रेना वीडियो पोस्ट पड़े आना कुछ लेट आरण मणी की मूवी दा पाकपर मूवी पेर यू आर ए ब्रिलियंट अट लाइक स्पिका अब मूवी जापनीस मूवी सर वांग ना मूवी को स्टार्टिंग पाती मूणुपे कामिका और पे रे पसंद वो स्टार पातीटर अटार रोम पिड़ी मूणुपे पातीटर अब अंदर इतमी स्टार वो फर्स्ट टाइम मीट पड़ा चली स्टोरी काट पड़ा अब पाती काटा और स्विमिंग फूल वा इवे मिजुकी इवेंगे स्विमिंग ना पड़वा अदक पाती नम्बर हीरोन काटा अगर साय इवें नम सैनिक और ना वो क्लास कई वो पेपर वह पर्दों अब पाती और इवे तयो इवे मार्क पाटेटे पदनेंज मार्क अब किंडल पड़िटा नम्ब सयो अब वो नम्बर सयो वो पड़ा की पिछड़ी तली एटे पेपर पिड़ी मेस अब अंतर वाइटे अगर पेड़ा अदक वयस पदार स्कूल ना ट्रांसफर आई वह अब ना ट्रांसफर आई वर्पची अवसरें इवंक कुछ वो नर्वस् अधिकमार्क कुछ भयपड़वा एल्तमी पेस फर्स्ट टाइम इंट्रड्यूस पड़ेपू ना उलरवा पेसवा एल वो किंडल पड़ेटेपा कंकाम कंकामेपा अब वो अगर पेरेंट्स रूरल फेमिलीवा अगर ओटिड़वा कमीपा अदक पाती रे वारा फ्रेंड्सा उन्हें यार कड़े अब एपेपोल वे नारूडा पेस पड़क अंतमी और ना वो अटारूटर उन को ना पे वेपड़े अब पेसिटा अब पाती यारो पिना नु एंत स्टारेपन अब मारे कम पाती नम्बर मिजुकी मिजुकी वो आस्ट्रॉनमी क्लब विनवेली आरची क्लब इतमी ना उन को काटा अब कूटा ना सैंटी आस्ट्रॉनमी क्लब सर नानू वर नानूं पाकड़ा नम्ब मिजुकी अगला स्टार पातीटर अब पाती नम्बर मिजुकी मार स्टार वो 20,000 पाक रोम नाला अब इोड़ पेसावे काटू अब अदारे केर सऊत् मेसाई अभी कमारी मिजुकी अब इतमी नहीं रईट पड़पी अर मेन पड़ीपी सईन स्टार अब पे सईया अंत स्टारो पेर सईदा स्पिकावन और स्टार अर सईदा अटार वो रोम पिड़ी अब चलेंगे इतमी पेसिटर पाती नम्ब सई को पाता फर्स्ट फॉल आगे मेल लव अटेक आटर करेक्टा नम्ब तयो वा तयो वो नम्ब सई पाता नहीं दाने मॉर्निंग अटेक पड़े अब पेसिटर नहीं एपड़ी इवंकूटक अब ना उन्होंने ये पड़ेना इतमारी स्टार कटेन कूटे नानी वह अब अदक पाती नम्ब मिजुकी आस्ट्रॉनमी क्लब वो सर्दी अब कम सईन सर अब नम तयो को वह तांग मुड़े एपड़ी नहीं इवे सेकल इव वो ओवरा पड़वा अब रेप सद कटिटर अब नम्ब सई चाइल्डहुड फ्रेंड्सा कम रेपे चाइल्डहुड फ्रेंड्सा अब मिस्सी तयू अब रेपे सद कटिटर पात नम्ब सई स्रिका इपड़ी सद कटिटर पाता कुछ पोमिया फ्रेंड्स यार अब कहीं वो टू वीक्स आन को यार फ्रेंडे अब कहेंगे फ्रेंड्स इले अब अदक रेपा सर नम्बर ना मूणुपे फ्रेंडसा अब कम्बुक नम्बर सई को इतमी वेट पड़ूंग तयो वो सन् मिजुकी वो मूणु ना सई वो स्टार ना स्टार अब अब ना मूणुपे क्लोसा अब अगर फ्रेंड आ मॉर्निंग आंब सई वो स्कूल को वन मिजुकी पाती अर तूक मारे कन्ना तेचर पात गुड मॉर्निंग सुल्हरा नम्ब सई ओडि इतमी मिजुकी वो गुड मॉर्निंग सुल्हरा रोम टयी अब कमी कुछ वर्क आस्ट्रॉनमी पे पाटर आना कुछ वर्क अब पेसिटा अब पिना तय वो
ஏங்க நில்ல எங்கே போகிற நீ மிஸ்ஸுக்கு கூட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டே போகிறப்பல அப்படின்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்காரு. நான் அப்படிலாம் ஒன்று கிடையாதுன்னு சொல்லி நம்ம சையுன்னு சொல்கிறாங்க. சரி நீ சே ஆஸ்ட்ரானிம கிளப்பில் சேர்ந்து இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் நாள், அதனால் வந்து நீ க்ளீனிங் தான் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம தைய சொல்லிடுறாங்க. நம்ம மிஸ்ஸுக்கிட்ட எதுவுமே சொல்லாமல் ஸ்கூல் முடிச்சக்கப்புறம் பார்க்குறோன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தையோ மிஸ்ஸுக்கியோட லவ்வர்ஸில் இருக்காங்களா, அதாவது க்ரெஷஸ் அவங்களாம் வந்து என்ன நீ அவங்க கூட சுற்றிட்டு இருக்க, எங்களுக்கு மூணு பேர்த்துக்குமே அவங்கள பிடிக்கும், அவங்களுக்கு வேணால் தெரியாமல் போகலாம், என்ன நீ அவங்க கூடலாம் சுற்றக்கூடாது, என்னமோ ஆஸ்ட்ரானிய கிளப்லலாம் சேர்ந்துருக்கியாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க தையோவை பற்றி பேசிட்டுக்கப்ப நம்ம சைகிட்டு அவனே ஒரு பைத்தியக்காரன், அவனுங்களோட இவங்க பைத்தியக்காரங்களாக இருக்காங்கன்னு சொல்லி வச்சுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் எடுத்து நம்ம சை வந்து அவங்க மேலே போகலான்னு சொல்லி போகிறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா மிஸ்ஸுக்கு மேலே தான் இருக்காங்க. இந்த மாதிரி தனியாக இருக்கீங்களான்னு சொல்லி அவங்க சை பேசிகிட்ருக்கப்ப அவர் ஒரு பதிலுமே சொல்லாமல் அந்த இடத்துட்டு போயிடுறாங்க. மிஸ்ஸுக்கு எங்கே போனாலே தெரியல, குடுகுடுன்னு ஓடிடுறாரு. நம்ம சைக்கு எதுவுமே புரியல, சரி ஏதோ ஆயிடுச்சு போகலன்னு சொல்லிட்டு அவரும் அவங்களும் தேடித்தே வந்துட்டுருக்காங்க எங்கே தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி நம்ம வீட்டுக்காச்சு போகலான்னு சொல்லி திரும்புகிறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா தையோ ஓடி வந்து எங்கே போகிற வா என்னோட காட்டுன்னு சொல்லி அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகிறப்ப எங்கே போகிற அப்படிலாம் நீ ஒன்றும் கேட்காதவான்னு ஒன்று கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ ஓடுறாங்க. எங்கேன்னு தெரியல, ரெண்டு பேருமே அவ்வளோ வேகமாக ஓடிட்டுருக்காங்க. கடைசியில் ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்கே இதை ஆஸ்ட்ரானிமல் பற்றி ஒரு ஸ்பேசஸ் மாதிரி செஞ்சுருக்காங்க, அது காட்டுற கொஸ்டின் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. மிஸ்ஸுக்கு இதை அவனுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னான்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சைன்ட்டு இந்த மாதிரி கேட்குறாங்க, உனக்கு என்ன ஆஸ்ட்ரானிக் கிளப்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை எனக்கு பிடிச்சதுனால ஒன்று சேரல, எனக்கு இங்கே வந்து மிஸ்ஸுக்கு இருக்கிறனால தான் சேர்ந்தேன், நாங்கள் ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்து சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸு, அவனுக்கு வந்து ஸ்டார் பற்றியெல்லாம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும், அவன் சின்ன வயசுலேருந்து அதை எதை சொல்லிகிட்டு இருப்பான், நாங்கள் சின்ன வயசில் கூட நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே ஒட்டுக்காக கொஞ்சம் இங்கே வந்து பார்க்க வருவோம், அந்த மார்ச் டைமில் வந்து அந்த ஸ்டார் வந்து சூப்பராக இருக்கும், அதை பார்க்குறக்கு சொன்னால் நாங்கள் சின்ன வயசில் கூட ரெண்டு பேரும் ஒட்டுக்காக வந்து பார்ப்போம், அதுலேருந்து அவனும் ஆஸ்ட்ரானமிக் கிளப்பில் தான் சேர்ந்து நானும் அது அவன் கூட போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம மிஸ்ஸுக்கு பற்றி கேட்டுகிட்டு இருக்காங்க. நம்ம சைக்கு பிடிச்சதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, மிஸ்ஸுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக அங்கேருந்து மிஸ்ஸுக்கியோட சவுண்டு கேட்குது. மிஸ்ஸுக்கு கூப்பிட்டோடனே நம்ம சை வந்து அந்த இடத்த விட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. நம்ம தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் காட்டுறாங்க அந்த ஆஸ்ட்ரானமல் கிளப்புக்குள்ளே அப்படி என்ன தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பெரிய டெலஸ்கோப் ஒன்று இருக்குது, அதை காட்டுறாங்க. அதை காமிச்சுன்னு அவங்கள அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு எல்லோரும் வெளியே வந்து இந்த மாதிரி அவங்கள அந்த ஸ்டார் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஜூலை 13th அப்போ இங்கே ஒரு மிராக்கல் நடக்க போதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. சரி நம்ம எல்லாம் இங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சைக்கு வந்து எப்படி அந்த டெலஸ்கோப்பில் செட் பண்ணணும்னு சொல்லி அவங்க கண்டிப்பாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக க்ளோஸாக தான் இருக்காங்க, நிறைய செல்ஃபிஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக ஒட்டுக்காகவே தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா நம்ம சை இருக்காங்கள்ல, அவங்க வந்து அந்த டெலஸ்கோப் வந்து நம்ம மிஸ்ஸுக்கு கொடுத்துருப்பாங்க, அதை கொண்டு வந்து நாம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி அவங்க செட் பண்ண போகிறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அதில் பேரில் எழுதியிருக்கு, அம்மா கவா சக்கி தயோ மிஸ்ஸுக்கு அப்படின்னு சொல்லி பேரில் எழுதியிருக்கு. யார் இந்த சக்கின்னு சொல்லி அவங்க யோசிச்சு பார்த்துட்ருக்காங்க. அந்த சக்கி யாருன்னு சொல்லி அதுவே யோசிச்சுட்டு கிளாஸ் டைம்லேயும் கொஞ்சம் அதை யோசிச்சுட்டு இருக்கிறது நம்ம தையோவை பார்த்துட்றாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அவங்க டீச்சர் இந்த மாதிரி திட்டிகிட்டு இருக்காங்க, கிளாஸில் வந்து யாருமே ஒழுங்காக படிக்கிறது இல்லை அப்படின்னு பார்த்தா லாஸ்ட்டு வந்து நம்ம தையோ அதாவது சை அப்படி தான் அவங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம சை தான் கனவு கண்டிட்டு இருக்காங்க, அவங்க டீச்சர் வந்து திட்டுறாங்க இந்த மாதிரி சை வந்து ஒழுங்காகவே படிக்கிறது இல்லை, நீ தான் லாஸ்ட் மார்க் எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி அவங்க திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா மிஸ்ஸு அதாவது நம்ம தையோ என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி நான் அவளை பொறுப்பேற்றுக்கிறேன், அவளை நான் படிக்க வைக்கிறேன், அவளோட நல்ல மார்க் வாங்குவா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தையவும் சகியும் கொஞ்சம் ஒட்டுக்காக படிச்சுட்ருக்காங்க. நம்ம சகி என்ன சொல்கிறாங்க, தேங்க்யூ நீ எப்பயுமே என்னை காப்பாற்றிட்டே இருக்க, உன்னால் தான் நான் ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா நீ ஏன்டா இவ்வளோ வாய் அடிச்சுட்டே இருக்கேன்னு கேட்குறப்ப அவன் நம்ம தையன்ட்டு நான் பிறந்ததுலேருந்தே எப்படி தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம தையை கேட்குறேன் உனக்கு மிஸ்ஸுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்னு கேட்குறப்ப, ஆமாம் அவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம மிஸ்ஸுக்கே பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொன்னோடனே நம்ம தையோக்கு வந்து மூஞ்சியே இல்லை, சரி நீ எப்போ அவங்ககிட்ட சொல்லுவ அப்படின்னு கேட்குறப்ப அவன்ட்டு நான் அவங்க ஃபேஸ் பார்த்து தான் ஒரு நாள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தையோ அமைதியாகவே தான் கொண்டிருக்காங்க. ஆனால் தையோக்கு வந்து நம்ம மிஸ் நம்ம
நம்ம சை ரொம்ப பிடிச்சிருக்கு போல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட் ஆகிடுது, நம்ம சை வந்து அங்கேயே தூங்கிடுறாங்க. யாரோ வந்து அவங்களுக்கு கிளாத் வந்து மேலே போட்டு விட்டுட்டு போயிருக்காங்க. நம்ம தையோ தான் நினச்சி தையோ கூப்பிட்றாங்க, ஆனால் தையோ அவங்க இல்லை. அதுக்கப்புறம் மேலே ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சை வந்து மேலே போகிறாங்க. மேலே போய் பார்த்தாங்கன்னா அங்கே மிசுகி இருக்காங்க. மிசுகி வந்து மேலே ஸ்டார்னு பார்த்துட்ருக்காங்க. அப்போ நம்ம சையும் வந்து சரி நானும் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் போய் பார்க்குறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அவங்க கீழே விழுகிற மாதிரி போயிடுறாங்க. நம்ம மிசுகி வந்து பிடிச்சிடுறாங்க, இப்போ உனக்கு பரவாயில்லையா, நீ அரை தூக்கத்தில் இருக்க, அதனால் நீ என் கையை பிடிச்சிக்கோ அப்படின்னு வந்து நம்ம மிசுகி சொல்கிறாங்க. நம்ம சையுன்ட்டு எதுவுமே சொல்லலை, சரி நான் அப்படியே பார்த்துட்ருக்காங்க அப்படின்ட்டு அவங்க சொல்கிற மனசுக்குள்ளேயும் நினச்சிக்கிறாங்க, இதுதான் கரெக்டான டைம், இப்போ நம்ம ப்ரப்போஸ் பண்ணுறக்கு இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்க ப்ரப்போஸ் பண்ணலான்னு போகிறாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு சொல்ல வராங்க. அதுக்குள்ளே நம்ம மிசுகின்ட்டு அவங்க கையை வந்து விலக்கி விட்டுறாரு. விலக்கி விட்டதுக்கப்புறம் என்னாது, நம்ம சைக்கு வந்து ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு அவங்க கேட்குறாங்க. மிசுகி வந்து இந்த மாதிரி உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னியே அப்படின்னு கேட்குறப்ப நம்ம சைன்ட்டு அப்படியே சமாளிக்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு ஸ்டார் பார்க்குறது வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம சை வந்து அப்படியே சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிசுகி என்ன சொல்லிடுறாரு, எனக்கு இந்த வார்த்தை சொன்னாவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்குள்ளே நம்மளுக்கு சைக்கு வந்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிடுது, அங்கே அந்த இடத்த விட்டு ஓடிடுறாங்க. நம்ம மிசுகி எதுவுமே சொல்ல முடியுதுன்னு இருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம சை வந்து அந்த ஸ்டெப்பை விட்டு கீழே இறங்குற அப்போ கரெக்டாக தையோ அங்கே வந்துடுறாங்க. தையோன்ட்டு நில்னு சொல்லக்குள்ள நம்ம சை வந்து அந்த இடத்துட்டு ஓடிடுறாங்க. நம்ம தையோக்கிட்ட எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் தையோன்ட்டு மேலே போய் கேட்குறாங்க நம்ம மிசுகி கிட்ட என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப நம்ம மிசுகின்ட்டு இந்த மாதிரி அவள் எனக்கு அவள் வந்து எனக்கு ப்ரப்போஸ் பண்ணா, ஆனால் எனக்கு வந்து யாரையும் பிடிக்காது, இந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ணுறவங்களே பிடிக்காது அப்படின்னு வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ ஏன்டா இப்படி சொன்ன, அவன் மனசு நோங்கடிச்சிருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம தையாவும் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. போனதுக்கப்புறம் அங்கே பார்த்திங்கன்னா நம்ம சைவம் தனியாக கொஞ்சம் அழுதுட்டுருக்காங்க. நம்ம தையோ போய் அவங்க பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம தையோன்ட்டு நம்ம சொல்கிறாங்க அவனோட ஸ்ட்ரைட்டை ரிஜெக்ட் பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அவன் மனதுக்கு நான் சாரி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சையை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கோசரம் அந்த ஸ்டார்லாம் பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே பார் ஸ்பிக்காவோட லவ்வரு, அவங்க ரெண்டு பேர் சேர்றக்கு 60,000 வருஷம் ஆகுமாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சையின்ட்டு தேங்க்யூ உன்னால்தான் இப்போ நான் சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தையோன்ட்டு அமைதியாக தான் இருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து உனக்கு ஃப்ரெண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தையோ வந்து நம்ம சைக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரியல, நம்ம தையோன்ட்டு நம்ம சையை வந்து ஹக் பண்ணிடுறாரு. ஹக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீ எப்பயுமே அழுகக்கூடாது, நான் எப்பயுமே உன் கூடையே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தையோ என்ன பண்ணுறாரு, நம்ம சையை வந்து கிஸ் பண்ணிடுறாரு. நம்ம சைக்கு எதுவுமே புரியல, அமைதியாகவே தான் நின்றுருக்காங்க. என்னென்ன இப்படி பண்ணிட்டானே சொல்லி அவங்க யோசிச்சுட்ருக்காங்க, எதுவுமே பேசல, அமைதியாக தான் நிற்கிறாங்க. நம்ம தையோக்கு ஒன்றும் புரியல, எதாவது ஆயிடுச்சா இவளுக்கு அப்படின்னு சொல்லி வச்சுட்டுருக்காங்க. நம்ம சை ஒரு ரியாக்ஷனும் இல்லை, அந்த கண்ணை அப்படியே பளிச்சுன்னு ஆச்சரியத்துலேயே நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் பேக் எடுத்து அந்த இடத்த விட்டு ஓடிடுறாங்க. நம்ம தையோக்கு சரி அவள் நம்ம கூட பேச மாட்டான்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு நடந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக இதெல்லாம் வந்து நம்ம மிசுகி வந்து நோட் பார்த்துருப்பாரு. நம்ம மிசுகின்ட்டு இந்த மாதிரி அவர்கிட்ட எதுவுமே கேட்டிருக்க மாட்டார், இப்போ தான் கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஓ நீ அவள் வந்து எப்பயுமே அழகக்கூடாது, நீ அவ கூட தான் இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நம்ம மிசுகின் நம்ம தையோன்ட்டு எதுவுமே சொல்லலை. இந்த மாதிரி நம்ம மிசுகி சொல்கிறாங்க, மிடில்ஸ் அதாவது எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கிறப்பையும் நீ வந்து சக்கியை லவ் பண்ண, ஆனால் வந்து அவள் எனக்கு வந்து கிஸ் பண்ணப்போ நீ அவள் கூட பேசாமல் போயிட்டேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டுருக்காங்க. இப்போ நீ இவ்வளோ லவ் பண்ணுற, நான் இவ்வளோ எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தையோன்ட்டு இப்போ உனக்கு என்ன வேணும்னு கேட்குறப்ப அவர் மிசுகின்ட்டு எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு கேட்டுட்டு நம்ம மிஸ் தையோ வந்துட்டு அந்த இடத்த விட்டு சரி எனக்கு இப்போ புரிஞ்சுது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தையோ அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. நம்ம மிஸுக்கு எதுவுமே சொல்லலை. சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ் என்ன இப்படி சண்டை கட்டிகிட்டு போகிறாங்களே, நாமளே யோசிக்க வேண்டியதாக இருக்குது ஒரு பொண்ணுக்கோசரம். அடுத்த சீன் பார்த்திங்கன்னா நம்ம சைன்ட்டு நீ தின்னதான் நடந்துச்சு, அவன் எப்படி எனக்கு கிஸ் பண்ணியிருக்கலாம் அவன்ட்டு நான் எப்படியாவது பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பின்னாடி தான் தையோ வந்துட்டு எனக்கோசரம் தானே நீ வெயிட் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே நான் உனக்கோசரம்லாம் ஒன்று வெயிட் பண்ணல, நான் சும்மா தான் நின்றுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ தின்னாச்சுன்னு கேட்குறப்ப எனக்கு கிஸ் பற்றி கேட்குறியா, இதுக்கூட கத்துற எல்லாத்தையும் கேட்டுருச்சுன்னா என் மானமே போயிடுண்டா அப்படின்னு கத்திட்ருக்காங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தையை மறுபடியும் கிஸ் பண்ண மாதிரி வராரு. நீ எப்பயுமே எனக்கோசரம் தான், நான் யாருக்குமே ஒன்று விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சை வந்துட்டு அப்படியே தான் நின்றுருக்காங்க. நம்ம தையை வந்துட்டு புரிஞ்சதா இல்லையா, நீ எப்பயுமே என் கூடயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தையோ என்ன பண்ணுறாரு, நம்ம சையை வந்து ஒரு இடத்துல கூட தண்ணியை விட மாட்டேறாரு. எங்கே போனாலும் அவங்க கூட தான் சுற்றிட்டுருக்காங்க. நம்ம சையோ எதுவுமே பண்ணாமல் அவங்க கூட தான் போயிட்டுருக்காங்க, என்ன பண்ணி தொலைகிறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள்
நம்ம சாய் வந்து டெலஸ்கோப் ரெடி பண்ணிட்டுருக்கப்போ அந்த நேம் எழுதியிருக்கும்ல, இந்த சக்கி தையோ மிசக்கி அந்த நேமை பார்த்துட்றாங்க. அப்போ பார்த்திங்கன்னா பின்னாடி கதை சத்திரம் கேட்குறப்ப நம்ம சாய் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் இங்கே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க மிசுக்கின்னு நினச்சிட்டு. அங்கே பார்த்தா தையோ வந்துடுறாங்க. தையோன்ட்டு என்னாச்சு உனக்கு, வர வர நீ நான் ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டு போகிற மாதிரியே தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம சாய்ன்ட்டு இல்லை இல்லை அப்படின்னு நான் அவாய்ட் பண்ணலை, நீ தான் வர வர உன்னோட பிஹேவியரில் சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சாய்ன்ட்டு எதனால் சேஞ்ச் ஆச்சுன்னு உனக்கு தெரியாது பற்றி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு வந்து நம்ம சை சொல்கிறாங்க, எதுவுமே தெரியாத மாதிரி. அப்போ நம்ம தயோன்ட்டு சரி உனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தயோன்ட்டு நம்ம சை பக்கத்தில் வந்தோடனே நம்ம சைன்ட்டு இல்லை இல்லை எனக்கு எல்லாம் தெரியும் எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த இடத்த விட்டு ஓடிடுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சை ஓடனே நம்ம தயவும் நம்ம சையை ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. இந்த மாதிரி நீ இப்போ நீ என்ன சொல்ல வரேன், எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு நான் சொல்ல வரேன், நம்ம ரெண்டு பேர் டேட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறப்ப நம்ம சைன்ட்டு என்ன ஜோக் பண்ணுறியா, எனக்கு வந்து உன்னை பிடிக்கல, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் ஜோக் பண்ணுறேன், நான் சீரியஸாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, நமக்கு லவ்வெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறேன்னா நம்ம தயவுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக போயிடுது. சரி இப்போ நம்ம இவட்ட பேசிகிட்டு இருக்க முடியாது, அடுத்த தடவை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு கோச்சிட்டு போயிடுறாரு. அங்கேருந்து நம்ம சை அங்கே தான் நின்றுருக்காங்க. அவர் அந்த இடத்துட்டு போனனே அப்போ தான் காட்டுறாங்க, யாரோ இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறத வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது யார் பார்த்தீங்கன்னா அந்த மூணு பிள்ளைங்களை ஒரு பொண்ணு தான் ரெக்கார்ட் பண்ணியிருப்பா. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா எல்லோரும் அந்த ஒரு ஸ்டேடியம்க்கு போயிட்டுருக்காங்க. அப்போ அந்த மூணு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க வந்து இந்த மாதிரி எதுக்கு நீ வந்து தயோ டிப்ரெஸ் பண்ண, நீ எதுக்கு அவனை கேன்சல் பண்ண, எதுக்கு நீ அவனை லவ் பண்ணுன்னு சொன்ன அப்படின்னு சொல்லி நிறையா கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம சைக்கு எதுவுமே புரியல, எப்படிதான் இவங்களுக்குலாம் எல்லாம் தெரிஞ்சுன்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அப்போ அவங்க அந்த ஸ்டேடியம்குள்ளே வரப்பையும் எல்லோரும் வந்து நம்ம சையோ வந்து ஒரு மாதிரியாகவே பார்க்குறாங்க. இவ தானே அந்த தயோ வந்து டிப்ரெஸ் பண்ண பொண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்ம சையை வந்து ஒரு மாதிரியாகவே பார்க்குறாங்க. அசிங்க அசிங்கமாக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சை வந்து யாருக்குமே தெரியாது, அமைதியாக வந்து நின்றுருக்காங்க. அவங்களுக்கு யாருக்குமே அவங்க ஃப்ரெண்ட்ஸு கிடையாது இல்லை இவங்க யாருமே, அதனால் அவங்களுக்கு யார் நேமும் தெரியாதனால அமைதியாக நின்றுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம மிஸ்ஸுக்கு பார்த்துட்ருக்காங்க. நம்ம தயோ வந்து இதெல்லாம் தயவிட்ட வந்து இதெல்லாம் காட்டுறாங்க, இந்த மாதிரி அவள் வந்து உன் மூட வந்து ஸ்பாயில் பண்ணிட்டால, அவனை ரிஜெக்ட் பண்ணிட்டாலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவள் எங்கே என்ன இது பண்ண, நானே தான் மூட பிள்ளை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக அங்கே பெல் அடிச்சோன்னே எல்லோரும் அங்கேருந்து ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தயோக்கு வந்து எதுவுமே புரியல, நான் எங்கடா சோகமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிஸ்ஸுக்கு வந்து நம்ம சைக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி என்னாச்சு நீ வந்து அவன் மூட் ஸ்பாயில் பண்ணிட்டேன்னு கேட்குறப்ப நம்ம சைன்ட்டு எல்லாம் என்னால் தானே, நான் தான் அவன் மூட் ஸ்பாயில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சையும் இந்த மாதிரி மிஸ்ஸுக்கு கிட்ட அப்போ என்ன ஆகுது, நம்ம மிஸ்ஸுக்கு உள்ளே ஓடி வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் ஏறி அந்த மைக் எடுத்து இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து சை வந்து என்னோடய மூடை வந்து ஸ்பாயில் பண்ணலை, எனக்கு வந்து அவளை ரொம்ப பிடிக்கும், ஆனால் வந்து அவள் என்னை வேணான்னு சொல்லிட்டா, அதனால தான் கொஞ்சம் சோகமாக இருந்தேன், அதனால் எல்லோரும் அவளை அசிங்கமாக பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம மிஸ்ஸுக்கு சைலாக கேட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேர் லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க, ஆனால் நம்ம சைதை லவ் பண்ணலையே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தையோ ஓடி வந்து நம்ம சையோட கை எடுத்து அவங்க ஹார்ட்டில் வச்சுங்க பாரு, உன்னோட சவுண்டு தான் உன்னாலத்தை என்னோடய இதயத்தில் வந்து துடிச்சிட்ருக்கு, நீ தான் மனசுக்குள்ளே இருக்க அப்படின்னு வந்து அவர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சை எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து அவங்கள வந்து ஆஸ்ட்ரோனமில் அதாவது ஸ்டார் பார்க்குறக்கோசரம் டெலஸ்கோப்பில் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம சை மிஸ்ஸுக்கு தையோ எல்லாம் ஒட்டுக்காக தான் இருக்காங்க. நைட் ஆகிடுது. நைட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி ஆகிடுது. அவங்களாம் கொஞ்சம் அங்கே ஸ்டார் பார்த்துட்ருக்காங்க. இந்த மாதிரி வந்து நம்ம சை சொல்கிறாங்க, மிஸ்ஸுக்கு வந்து தூங்கிட்டான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தையும் சையும் தான் ஒட்டுக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளாம் ஒட்டுக்காக இருக்கிறோம், ஜாலியாக இந்த மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க சின்ன வயசு நடந்ததெல்லாம் வந்து தையோ சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த தடவை ஒரு சின்ன வயசில் வந்து எங்கள் ரெண்டு பேத்துக்கு சண்டை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு தடவை வந்து நாங்கள் ரெண்டு பேர் ஸ்விம்மிங் காம்படிஷன் பண்ணோம், அதில் வந்து நான் தான் ஜெயித்தேன். அப்போ வந்து அவன் ரொம்ப கோச்சுக்கிட்டான், அதனால் அவன் ஜெயிக்க முடியலன்னு சொல்லி அவன் என்கிட்ட ரொம்ப கோச்சுக்கிட்டான், பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக போயிட்டதுனால நானும் அவன்கிட்ட பேசிதான் ஆனும்னு சொல்லிட்டு நான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம தயவுன்ட்டு இந்த மாதிரி நீ எனக்கு ஓகே சொல்கிற வரைக்கும் நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன், நீ என்னை ஏமாற்றிடாத, உனக்கொசரம் தான் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு வந்து நம்ம தையோ வந்து நம்ம சைக்கிட்ட சொல்லிட்டுருக்காங்க. நம்ம சையும் எதுவுமே சொல்லாமல் அவங்க இதை தான் இருக்காங்க. அப்போ நம்ம சைக்கு வந்து என்னடா பண்ணலாம் யோசிச்சுட்டே அப்படியே படுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம மிஸ்ஸுக்கு வந்து கேட்டுட்டு தான் படுத்துட்ருக்காங்க, ஆனால் அவர் தூங்கலை, இதெல்லாம் கேட்டுட்டு தான் படுத்துட்ருக்காங்க. எல்லாம் மார்னிங் ஆகிடுது, எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு எல்லாம் ஜாலியாக விளையாண்டு வந்துட்டுருக்காங்க நம்ம சையும் தையோவும். அப்போ தையோ வந்து ஏதோ பார்த்து சாக்காகிறாங்க. யாருன்னு பார்த்திங்கன்னா அந்த சக்கி இவங்களோட ஃப்ரெண்டு, அதாவது எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஃப்ரெண்டு.
அவங்கள பார்த்தனே நம்ம தயாவுக்கு வந்து கொஞ்சம் ஷாக் ஆகிடுது. இந்த மாதிரி இவன் எங்கடா இங்கே வந்தா அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் வச்சுட்ருக்காங்க. அவங்க வந்து நம்ம தயவை பார்த்தோன்னே ஓடி வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி நல்லா இருக்கியா, நம்ம ரெண்டு பேர் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம சைன்ட் இது யாருன்னு கேட்குறப்ப அவங்களே வந்து இந்த மாதிரி நான் வந்து தயோட கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம சைக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது, ஏன்னா இது வெளியே காட்டிக்காமல் அமைதி தான் நின்றுருக்காங்க. நம்ம தயோன்ட்டு என்ன சொல்லிகிட்டு இருக்கிறேன் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டுருக்கா, இல்லை ஜோக் தாப்பா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் நம்ம சையும் தயோ நின்றுட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் மார்னிங் ஆகிடுது. மார்னிங் ஆனதுக்கப்புறம் நம்ம சக்கி இருக்காங்களே அவங்களும் அதே ஸ்கூல் தான் சேர்ந்துருக்காங்க. சேர்ந்ததுக்கப்புறம் எல்லா பசங்களும் அவங்க பின்னாடி சுற்றிட்டு இருக்காங்க. நம்ம சைக்கு வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஐயோ நீ பேச முடியாதுன்னு சொல்லிட்டு தயோ கூட. அதுக்கப்புறம் போய் மிஸ்ஸுக்கு மீட் பண்ணுறாங்க. நம்ம சக்கி வந்து இந்த மாதிரி இந்த ஸ்கூலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபரே வந்திருக்கேன், நான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிஸ்ஸுக்கு கேட்குறாங்க, எதுக்கு இங்கே திடீர்னு நீ வந்திருக்க அப்படின்னு கேட்குறப்ப, இங்கே வந்து தயோ இருக்கான் அவனுக்கொசரம் தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு வந்து நம்ம மிஸ்ஸுக்கு கிட்டே அவங்க சொல்லிடுறாங்க. நம்ம மிஸ்ஸுக்கு என்ன பண்ணுறாரு, நம்ம தயோ என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறாங்க. இந்த மாதிரி நீ அவளை பார்த்தேன்னு கேட்குறப்ப, நான் அவளை பார்த்துட்டேன் நேத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சைக்கன் தெரியுமா அவளுக்குலாம் தெரியாதுன்னு அவட்ட சொல்லாத, அவள் உடம்பு பத்திரமா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் சக்கியாக இருந்து அந்த இடத்துலேயே விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து சைக்கிட்ட என்ன தான் சொல்கிறது, அவகிட்ட எனக்கு பேசுகிற கூட டைம் இல்லை, என்னோடய கெட்ட நேரம் எல்லோரும் வந்து என்கிட்ட வராங்க, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு வந்து அவர் யோசிச்சுட்ருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன ஆகுது, நம்ம தயோவும் சக்கியும் வந்து ஒட்டுக்கா ட்ராயிங் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம சை வந்து என்ன பண்ண நினைக்கிறாங்க, நம்ம வந்து தயோக்கிட்ட வந்து நம்ம பண்ண ட்ராயிங் வந்து காட்டலான்னு சொல்லி வராங்க. அப்போ பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்காக வந்துருக்கிறது பார்த்தோன்னே அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடுது. சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த மூணு பொண்ணுங்க வந்து அவங்கள எரிச்சல் ஏற்றுறாங்க. இந்த மாதிரி பார்த்தியா அவங்க ரெண்டு பேர்த்தோட பேர் எவ்வளோ நல்லா இருக்கு, நீயும் இருக்கே அவங்க அவள் வந்து பாப்புலர் இவன் வந்து கியூட்டஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சைன்ட்டு நான் போகலான்னு பார்க்குறாங்க. அப்பி விடம் பார் அவங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க, அவங்க தான் பொண்ணுங்க லட்சணம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சை வந்து இந்த மாதிரி லஞ்ச் டைமில் போய் நம்ம தயவிட்ட பேசலான்னு போகிறாங்க. அவங்களும் நான் ஒன்று ஒன்று சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் சொல்லுன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி சக்கி வந்து உன்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்குறப்ப நம்ம தயவை வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் தான் இருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம சக்கி அங்கே வராங்க. இந்த மாதிரி நம்ம தயோ கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் உட்கார்ட்ட அப்படின்னு கேட்குறப்ப, ஆனால் நம்ம சை அங்கே தான் நிற்கிறாங்க, நான் அவங்கள எதுவுமே அங்கே உட்கார சொல்லாமல் நம்ம சக்கி அங்கே உட்கார சொல்லிடுறாரு. அது வந்து நம்ம சை கொஞ்சம் கஷ்டமாக போயிடுது. இதெல்லாம் வந்து நம்ம மிஸ்ஸுக்கு வந்து பார்த்துட்ருக்காங்க. மிஸ்ஸுக்கு வந்து இந்த மாதிரி நான் சை கிட்ட பேசுகிறப்ப இந்த சக்கி வந்து இங்கே வந்து உட்கார் அப்படின்னாங்க. அதுக்கு மிஸ்ஸுக்கின்ட்டு நான் ஒன்று உங்க கூட பேச வரல, நான் வந்து சை கிட்ட தான் பேச வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சையை வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம சையும் அங்கேருந்து போயிடுறாங்க. நம்ம சையும் மிஸ்ஸுக்கு வெளியே வந்து நின்று பேச போகிறாங்க. பேசலான்னு போகிறப்ப நம்ம சையின்ட்டு என்ன பேசலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் கொஞ்ச நேரம் நீ அங்கே தனியாக விட்டுருந்தா நீ அழுதுருப்ப தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மிஸ்ஸுக்கு நாளில் ஒன்று அழுதுருக்க மாட்டேன், நீ அழுதுருப்பேன் நான் கன்ஃபார்ம் அடித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சையின்ட்டு இந்த மாதிரி கேட்குறாங்க, எப்படி அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து பிரேக்கப் ஆச்சு, எப்படி அவங்க வந்து ஸ்கூல்லலாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆனிங்க அப்படின்னு வந்து நம்ம சை கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம மிஸ்ஸுக்கு வந்து அவங்களோட ஃப்ளாஷ்பேக்கை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம மிஸ்ஸுக்கு சை தையோ சாரி சக்கி தையோவில் ஒட்டுக்கா சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு, அவங்கள ஒட்டுக்காத ஆஸ்ட்ரோனமி கிளப்பில் இருந்தாங்க. அப்போவே நம்ம சக்கிக்கு வந்து நம்ம தையோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். அப்போ வந்து ஒரு நாள் வந்து நம்ம மிஸ்ஸுக்கியும் சக்கியும் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கப்ப நம்ம சக்கி என்ன பண்ணிடுறாங்க, மிஸ்ஸுக்கியும் வந்து டக்குனு கிஸ் பண்ணிடுறாங்க. இவங்க கிஸ் பண்ணதை வந்து நம்ம தையோ இருக்கார்ல கரெக்டாக அங்கே வந்துட்டுருக்காரு, அவர் வந்து இதை பார்த்துருப்பார். பார்த்ததுடனே அவர் அந்த இடத்துட்டு ஓடிடுறாரு. இந்த மாதிரி நம்ம மிஸ்ஸுக்கு சொல்கிறாங்க, ஃப்யூச்சரில் இப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அவன் வந்து அவனை லவ் பண்ணுறானா அப்படின்னு சொல்லி தான் நம்ம சக்கி பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா நம்ம தயவை காட்டுறாங்க. தயவன்ட்டு இந்த மாதிரி சை அங்கே வெளியே போயிட்டா நான் அவளை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அவர் அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தான் வந்துருப்பாங்க, அதுக்குள்ளே எல்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க. பார்த்திங்கன்னா நம்ம சக்கி வந்து கீழே விழுந்திருப்பாங்க. இங்கே பார்த்திங்கன்னா அவர் வந்து இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்காரு, அதனால தான் எனக்கு அவனுக்கு பிடிச்ச பொண்ணுங்களை யாருமே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பக்கத்துல எல்லாம் கத்திர சவுண்டு கேட்டேனே, இவங்களும் வந்து அந்த இடத்த விட்டு அங்கே போகிறாங்க. நம்ம மிஸ்ஸுக்கையும் செய்யும் அங்கே போனோடனே நம்ம சக்கிக்கு வந்து கொஞ்சம் சீரியஸாகவே இருக்கும் போல்,
ஹார்ட் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க கத்திட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தையோன்ட்டு அவங்கள அந்த இடத்த விட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ கூட்டிகிட்டு போய் அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாரு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு பரவாயில்லையா, சர்ஜரி வந்து முழுசாக முடிகிறக்குள்ளே யார் உன்னை வர சொன்னா, அப்படின்னு அவசரம்னு சொல்லி அவங்கள பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம சை வந்து நம்ம சக்கியை பார்க்கலான்னு வராங்க. ஆனால் அவங்க வர்றது எங்கே பார்க்கலாம், அவங்க வெளியே தான் நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தையோ இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க, அப்போ வந்து நீ வந்து மிஸ்ஸுக்கு வந்து கிஸ் பண்ண டைமில் வந்து எனக்கு உன் கூட பேசவே பிடிக்கல, நீ எதுக்கு அப்படி பண்ண அப்படின்னு வந்து அவங்க சொல்லிகிட்ருக்காங்க. நான் வேணுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணலை, எனக்கு நீ வந்து என்னை லவ் பண்ணுறியா இல்லையா செக் பண்ணுறக்கோசரம் தான் நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாஸ்ட்டை காட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து சக்கி வந்து ஒரு இடத்துல நின்றுருக்காங்க. அங்கே பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிக்குது. நம்ம தையோக்கோசரம் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம தையோ வந்து அங்கே வரல, அவங்க ஃபுல்லாக மழையிலே நனைஞ்சிட்டு நின்றுருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து அவங்களுக்கு ஹார்ட் வந்து வலிக்க ஆரம்பிக்குது. ஹார்ட் பெயின் ஆனவனே அவங்களால எதுவுமே யாருமே பக்கத்தில் இல்லைனாலும் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க அங்கேயே வந்து விழுந்துடுறாங்க. விழுந்ததுக்கப்புறம் அவங்க ஃபாதர்லாம் வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு நம்ம தையோ வந்து அங்கே ஓடி போய் பார்க்குறாங்க இந்த மாதிரி சக்கி எங்கே இருப்பான்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்திங்கன்னா அவங்க ஃபாதர் அங்கே தான் இருக்காங்க. நீ தான் இந்த தையோவா, உன்னால்தான் என் பொண்ணுக்கு இப்படி ஆச்சான்னு சொல்லிட்டு நம்ம தையோவை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தையோ வந்துட்டு சாரி நான் பண்ணதுக்கெல்லாம் சாரி சாரின்னு சொல்லி அவர் கெஞ்சிகிட்ருக்காரு அவங்க அப்பா கிட்டே. இந்த மாதிரி ஆச்சுன்னு வந்து நம்ம ஃப்யூச்சரில் வந்து நம்ம சக்கி கிட்டே வந்து நம்ம தையோ சொல்லிகிட்ருக்காங்க. அப்போ வந்து சாரி என்னால் தான் இத்தனை பிரச்சனை சொல்லி நம்ம தையோன்னு சொல்லிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம மிஸ்ஸுக்கு அதாவது சாரி நம்ம சை வந்து கேட்டுட்ருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம சக்கி என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நான் யாருக்கும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், நீ வந்து எனக்கு மட்டும்தான், நான் யாருக்கும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம், எனக்கு உன்னை அவ்வளோ ரொம்ப பிடிக்கும், நான் அவ்வளோ சீக்கிரம் உனக்கு யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தையும் அதை கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம சக்கியோட அவங்க அப்பா அங்கே வராங்க. அவங்க அப்பா வந்தோடனே அவங்கள நம்ம தயவிட்டுட்டு ஆரம்பிக்கிறாங்க. நீ எதுக்கு இங்கே வந்தேன் அப்படின்னு கேட்குறப்ப நீ இப்போ ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லி நம்ம தையோ வந்துட்டு சாரி நான் இங்கே வந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தையோவும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் நம்ம சை அங்கே இருக்கிறத கூட பார்க்க மாட்டார். அதுக்கப்புறம் நம்ம சை ஓடி போய் இந்த மாதிரி தையோக்கிட்ட நான் கொஞ்சம் வந்துட்டு பேசணும் நில் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நான் அவனை வீட்டுக்கு கொண்டு போய் வர்றேன், அதெல்லாம் ஒன்று தேவையில்லை, நான் வந்துட்டு கொஞ்சம் பேசணும் நில் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சைன்ட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, இனிமேல் நீ என் கூட பேசாத பார்க்காத, இதுதானே நம்ம சக்கிக்கு முக்கியம், சக்கியோட சர்ஜரி வந்து ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் நீ என் கூட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தையோ வந்துட்டு என்ன காமெடி பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு கேட்குறப்ப நம்ம சைன்ட்டு இல்லை ரியலாக தான் சொல்கிறேன், இனிமேல் நீ என்கிட்ட பேசாத வந்து என்கிட்ட பார்க்காத, உனக்கு சக்கி தான் முக்கியம் நான் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துட்டு போகிறாங்க. நம்ம தையோ வந்துட்டு நீ எங்கே போகிற நில்லு நில்லுன்னு சொல்கிறாங்க. நான் உன்னில் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் டேட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சை என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு உன்னை ஃபஸ்ட்டு பார்த்ததுலேருந்து எனக்கு உன்னை பிடிக்கல, நான் எப்படி உன்னை போய் லவ் பண்ணுவேன், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக வந்துட்டு திடீர்னுலாம் எனக்கு லவ் பண்ணலாம் தோணாது, எனக்கு மேலே லவ்வும் வராது அப்படின்னு சொல்லுன்னே நம்ம தையோ வந்துட்டு அவங்க பிடிச்ச கையை வந்து விட்டுடுறாங்க. விட்டுட்டு அவங்க அந்த இடத்துட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்ம சை என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி அவங்கள எடுத்த ஃபோட்டோ வந்து சரி இனி அவனே நம்மளுக்கு இல்லை இவன் ஃபோட்டோ மட்டும் எதுக்குன்னு சொல்லிட்டு அவன் அவங்களோட ஃபோட்டோலாம் வந்து அவங்க டெலீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டெலீட் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலுக்கு போகிறப்ப எதிர்த்தாப்பில் வந்து நம்ம தையோவும் சக்கியும் வந்து ஜாலியாக பேசிட்டு வந்துட்டுருக்காங்க. அதையும் நம்ம சை பார்த்தோன்னே அவங்களுக்கு கொஞ்சம் மூடட்டு ஆகிடுது, சரி அவங்களாம் ஜாலியாக தான் இருக்காங்க சொல்லிட்டு அவங்களும் தனியாக போயிடுறாங்க. இதையெல்லாம் வந்து யார் பார்த்துட்டுருக்குறாருன்னா நம்ம மிஸ்ஸுக்கு வந்து தனியாக நின்று மறைஞ்சு நின்று இதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. இது வந்து அவர் எதுக்கு பார்ப்பாங்கன்னு சொல்லி அதெல்லாம் கடைசியாக தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, நம்ம மிஸ்ஸுக்கையும் தையோவும் வந்து மீட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி மிஸ்ஸுக்கிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேர் சின்ன வயசில் வந்து ஸ்விம்மிங் காம்படிஷனில் வந்து எனக்கு கொஞ்சம் அப்போ பயமாக இருந்துச்சு, அதனால தான் என்னால் அப்போ வந்து ஜெயிக்க முடியல, என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு நீ ஜெயிச்சாலும் எனக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம மிஸ்ஸுக்குன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க, நீ சக்கியை பற்றி என்ன நினைப்பே எனக்கு தெரியாது, ஆனால் நீ சையை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வச்சிட்ருக்கேன், நீ அவளை அளவே வைக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தில்ல, இப்போ அவள் எவ்வளோ டெய்லியும் அழுதுகிட்டே தான் இருக்கா டெய்லியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்லிட்டு இருக்கார், எனக்கு சையை வந்து ரொம்ப பிடிக்கும், அவள் தூங்கிட்டு இருக்கப்போ நான் தான் வந்து கிளாத் போட்டு விட்டேன், ஆனால் அது அவளுக்கு தெரியாது,
நீ போட்டுட்டுருந்தா சொல்லி நினச்சிருப்பா அப்படின்னு வந்து நம்ம தயோக்கிட்ட வந்து நம்ம மியூசிக்கி வந்து சொல்லிகிட்ருக்காங்க. எனக்கு அவளை எப்போ பார்த்தாலும் அப்போருந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க நம்ம மிஸ் தயோக்கிட்ட. அப்போ என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ சகிக்கிட்ட என்ன சொல்லிட்டு வருவேன்னு தெரியாது, ஆனால் உனக்கு சை வேணும்னா நீ ஜூலை 13th 5 PM நீ வந்து என்ன ஸ்விம்மிங் கோட்ரஸ் அன்னைக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து நம்ம மியூசிக்கி வந்து அந்த அவர்கிட்ட சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு அவங்க வந்து போயிடுறாரு நம்ம மியூசிக்கி. அதுக்கப்புறம் நம்ம தயோக்கு என்னென்னு பண்ணுறதுனே முடிச்சுட்டு நின்றுருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சையை காட்டுறாங்க, சை வந்து மொட்டை மலையிலேருந்து தனியாக நின்று யோசிச்சுட்ருக்காங்க தயோவை பற்றி. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம மியூசிக்கி அங்கே வராங்க. மியூசிக்கி இங்கே வந்துட்டு நம்ம சையை வந்து போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. ஹக் பண்ணிவிட்டு எனக்கு உன்னை எப்போ ஃபஸ்ட் டைம் உன்னை பார்த்தனோ எனக்கு அப்போருந்தே எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், ஆனால் வந்து நான் ஏன் உன்ட்ட சொல்லணும்னா எனக்கு தயோ பிடிச்ச பொண்ணுங்களை வந்து நான் வந்து எப்பயுமே லவ் பண்ண மாட்டேன், எனக்கு எப்பயுமே நீ தான் எனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு. நான் உன்னை எப்போ ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன் நான் இருக்கா, நீ கூட அப்போ ஸ்டார்ட்டை பேசிகிட்டு இருக்கப்பதானே நான் உன்னை வந்து ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன், எனக்கு அப்போவே நீ கொஞ்சம் வித்தியாசமான இருக்கிற பொண்ணுமா இருந்ததுனால தான் எனக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு அப்படின்னு வந்து நம்ம மியூசிக்கி வந்து நம்ம சைக்கிட்ட சொல்லிட்டுருக்காங்க. நம்ம சை வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக தான் நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் மார்னிங் ஆகிடுது. மார்னிங் ஆனதுக்கப்புறம் நம்ம தயோவும் நம்ம சக்கியும் பேச ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம தயோ வந்துட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு வந்து சையை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து நீ சின்ன வயசில் பண்ண தப்புனால எனக்கு நான் உன்னை வெறுத்துட்டேன், ஆனால் எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது எல்லாம் கேட்டவொடனே நம்ம சக்கி வந்து எதுவுமே சொல்ல நின்றுருக்காங்க, எனக்கு நீ வேணாம் அப்படின்னு சொன்னவொடனே நம்ம சக்கி என்ன பண்ணுறாங்க, நம்ம தயோ வந்து பல்லாரும் நப்பிடுறாங்க. நம்ம தயோ வந்து எதுவுமே சொல்லாமல் தான் நின்றுருக்காங்க. கடைசியில் நீ என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டீல அப்படின்னு வந்து நம்ம சக்கி வந்து சொல்கிறாங்க. சரி, என்னோடய ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணலைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி உனக்காக தான் இங்கே வந்தேன், ஆனால் வந்து உனக்கு என்னையோட அவளை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல, உனக்கு வந்து உனக்கு அவள் தானே பிடிச்சிருக்கு, எனக்கு உன்ன பிடிச்சிருக்கு ஆனால் உனக்கு அவளை தானே பிடிச்சிருக்கு, சரி நீ பரவாயில்ல நீ அவகிட்டயே போ அப்படின்னு வந்து நம்ம சக்கி சொல்லிடுறாங்க. நம்ம தயோன்ட்டு சரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. கிளம்பி எங்கே போகிறாருன்னா, நம்ம மியூசிக் இதை சொல்லியிருப்பாங்களே 5:30 வந்து நீ வந்து ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு வரணும், நம்ம ரெண்டு பேர்த்துக்கு ஒரு காம்படிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால் நம்ம தயோவும் மியூசிக்கும் காம்படிஷன் இருக்கனால நம்ம தயோ வந்து அங்கே போகிறாங்க. அங்கே தான் நம்ம மியூசிக்கு அங்கே தான் இருக்காங்க. சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் வந்து ரெடி ஆகிட்டு வந்து நின்றுருக்காங்க. அப்போ கரெக்டாக பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூலெல்லாம் முடிஞ்சதுனால நம்ம சை வந்து அவங்க வீட்டுக்கு போகிறக்காக கிளம்பிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து மனசே இல்லை, வேணால் தயோ வந்து இப்போ பார்க்க முடியாமல் போயிடுமோ, அவங்ககிட்ட பேச முடியாமல் போயிடுமோன்னு சொல்லி அவங்க அதை பற்றியே யோசிச்சிட்ருக்காங்க. சரி நான் அவனை போய் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா நம்ம தயோக்கும் மியூசிக்கிக்கும் கரெக்டாக ஸ்டார்ட் ஆகுது அவங்களோட காம்படிஷன். ஸ்டார்ட் ஆனோடனே அவங்க யார் இது ஃபஸ்ட்டாக வரேன்னு சொல்லி உனக்கு காட்டல. நம்ம சை வந்து அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க நம்ம தயோவை பார்க்குறக்கோசரம். இங்கே நம்ம தயோ அங்கே ஓடிட்டுருக்காங்க, இங்கே மியூசிக்கியும் நம்ம தயோ இங்கே காம்படிஷன் போயிட்டுருக்கு. நம்ம சை வந்து அந்த ஸ்விம்மிங் காம்படிஷன் இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்து இந்த மாதிரி நம்ம தயோ இருப்பாங்க நினச்சிருப்பாங்க. அங்கே பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம மியூசிக்கி தான் அங்கே வந்து உட்காந்துருப்பார். நம்ம மியூசிக்கி பார்த்தோன்னே ஓடி போய் இந்த மாதிரி நம்ம சைன்ட்டு இந்த மாதிரி நான் உங்ககிட்ட சாரி கேட்குறேன் அப்படின்னு வந்து அவங்க ஸ்டார்டிங்லேயே சாரி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்குன்னா நான் வந்து எனக்கு தயோவை தான் பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து உங்களை ஃபஸ்ட்டு பிடிச்சிது, ஆனால் எனக்கு தயோவை தான் வந்து என்னை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துட்டு தான் எப்பயுமே என்னை சிரிக்க வச்சுட்டே இருந்தான், அதனால் எனக்கு வந்து தயோவை ரொம்ப பிடிக்கும், நான் உங்களை ஹேட் பண்ணியிருந்தால் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம மியூசிக்கி கிட்டே சாரி கேட்டிருக்காங்க. நம்ம மியூசிக்கி வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, எப்பயுமே நீ தான் எனக்கு வந்து ஃபஸ்ட் லவ், நீ ஃபீல் பண்ணாத உனக்கு தயோ எப்பயுமே உன் கூட இருப்பான் அப்படின்னு வந்து நம்ம மியூசிக்கி சொல்கிறாங்க. நம்ம மியூசிக்கின்ட்டு சரி நீ இப்போ தயோவை கண்டுபிடி, அவன் எங்கே இருக்கான் உனக்கு மெசேஜ் பண்ணுவான் பாரு, அவனை கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மியூசிக்கி. அதுக்கப்புறம் நம்ம சை வந்து அந்த இடத்த விட்டு போகலான்னு பார்க்குறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது, இந்த மாதிரி நான் உனக்கு வெயிட் பண்ணுறேன் டக்குன்னு வா அப்படின்னு சொல்கிற மெசேஜ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யார் இந்த காம்படிஷனில் ஜெயிச்சிருப்பாங்கன்னா நம்ம தயோ தான் ஜெயிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம தயோவும் மியூசிக்கையும் எப்பயும் போல் பழையபடி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு பொண்ணுக்கோசரம் அடிச்சுக்கலாமாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியாக பேசிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க.
சரி எப்படியோ நம்ம ரெண்டு பேர்த்துல நீ ஒருத்தனாச்சு சேச்சி அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக சரி நீ போய் சையை மீட் பண்ணிடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிஸுக்கு சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். நம்ம சை தயவும் அந்த இடத்துட்டு கிளம்பிடுறாரு. நம்ம சை பார்த்திங்கன்னா அந்த இடத்துட்டு ஓடுறாங்க நம்ம தயவை தேடிட்டு. அதுக்கப்புறம் எங்கே வந்திருக்காங்கன்னா அந்த ஆஸ்ட்ரோனமி கிளப்புக்கு அந்த அப்சர்வேட்டரி இருக்குல்ல அது அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த ஸ்டார்லாம் பார்க்க வந்தாங்க, ஸ்டார்டிங்கில் அங்கே வந்திருக்காங்க. எங்கடா ஒன்றும் அவன் வர சொல்லிட்டு ஆளை காணவே சொல்லிட்டு நம்ம சை தேடிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம தயோ அங்கே வராங்க. இவ்வளோ நேரமாக உனக்கு வரக்கு உனக்கு கொஸ்டின் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு வந்து நம்ம தயோ கேட்டுட்டு இருக்காங்க. நீ என்னை பேச வேணான்னு சொல்லியிருக்கலாம், ஆனால் வந்து நீ அப்படி சொன்னவனே எனக்கு என்னோடய ஃப்யூச்சர்லாம் வந்து ரொம்ப டார்க் ஆகிடுச்சு, எனக்கு உன்னை விட்டுட்டு இல்லாமல் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவர். அதுக்கு நம்ம சைன்ஸ் எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. நான் நீ எனக்கு எவ்வளோ தான் சொன்னாலும் எனக்கு நீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மறுபடியும் நம்ம சைக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. அவங்க ப்ரப்போஸ் பண்ணனே நம்ம சைன்ட்டு சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அமைதி தான் நின்றுட்டுருக்காங்க. என்ன தான் பண்ணுறா அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வந்துட்டு எதாவது பதில் சொல்லிட்டு நான் உனக்கு சொன்னாலும் ப்ரப்போஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப தான் சரி கொஞ்சம் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எந்திரிப்பார்ல கோபமாக அப்போ எந்திரிச்சாலே நம்ம சரி என்ன பண்ணுறாங்க நம்ம தயோ வந்து கிஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் கிஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம சையும் தயோ சை வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க தயோ கிட்ட இந்த மாதிரி எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தயோ வந்து நம்ம சையை வந்து கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதோடு இந்த படம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இப்போ இந்த படத்தை பாருங்கள். சரி நான் சொன்ன எக்ஸ்பிளைன் பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மூவியில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே எல்லாத்துக்கும் பை.